ಇಲ್ಲಿ ತರ್ತಾ ಇದರಿಂದ ಬರ್ತಾನೆ ಇದು உள்ளுக்கு இருக்கு கம்மி கரெக்டா இது கூட தெரியணும் எந்த சைடுன்னு. இது வந்து எர்த்து. இப்போ ரெட்டு தெரியுதா? இந்த பக்கம் தெரியல. தெரியுதா வேறு? ஏன் தெரியுதா வேறு இந்த இது இது செட் ஆயிடுச்சு. இது திருப்பி போடு. வந்துடுச்சு. என்னடா போலியான்னு நினச்சேன். விடு, அந்த பக்கம் வரணும். அப்போ விடு. இரு, கிளாரிட்டி வரல.
ஆயிடுச்சு. இந்த பைப்பில் இருக்கிறதெல்லாம் எடுக்க கூட இது ம் பாப்பா பாப்பா இரு ஒரு நிமிஷம் கேட்கக்கூடாது. அதே மாதிரி பண்ணிடணும், அப்புறம் பண்ண முடியாது. இப்படி இப்போ சரி. இவ்வளோ பிரெயின் வச்சுங்கிற நீ? இல்லைன்னா இந்த ஜப்பான் பிரெயின் கூட 20 வருஷம் வாழ முடியுமா? இப்படியே எடுக்கணுமா? ஒர்டிக்கல் தான். கரெக்டாக கரெக்டாக கரெக்டாக